காணுமே. அது வந்துட்டார் அது வந்துட்டார். ஒண்ணுமே புரியல. குழந்தை கத்து அவருக்கு தெரியலப்பா, தெரியல அங்க இருந்து தெரியல அவருக்கு என்ன பண்ணுவாரு அவரு. சினிமா மாதிரி ஆயிடுச்சு. அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்டுல இருந்து விழுந்துதான் குழந்தை தெரியும். எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை? கடவுளே கடவுளே பச்சைமா பச்சைமா. யார் வீட்டு குழந்தை? யார் விட்டாங்க? ஐயோ அப்பா ஐயோ அப்பா. அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யாருமே காணுமே. அவர்தான் அப்பா. ஐயோ அப்பா எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?